உங்கள்ட்ட திறமையோ, ஆர்வமோ, அனுபவமோ எதுவுமே தேவையில்லைங்க. ஆனா கட்டாயம் நேரம் ஒதுக்குறது தேவை. நீங்க ஒரு மினிமம் நேரமாவது நம்ம ஒதுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ரிசல்ட் இருக்கும். அதனால உங்களுடைய வேலைகளுக்கு மத்தியிலயும் நீங்க எவ்வளவு நேரத்தை ஒதுக்குறீங்க அப்படிங்கிறதுல தான் சக்சஸ் இருக்கு. அதனால குறைந்த நேரம் தான் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு நாள் முழுக்க நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கறத ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. எழுதும் போது எதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எக்ஸ்ட்ரா அடிஷனலா நம்ம வேற வேலை பார்க்க முடியும்னு பாருங்க. ஏன்னா மனுஷனே எப்போதுமே அப்படித்தான். ஒரு வகுப்பு அட்டன் பண்ணா கூட 3 மணி நேரம் வகுப்புல 1.5 மணி நேரம் தான் கவனிப்பான். மீதி 1.5 மணி நேரம் சிந்தனை எங்கேயோ போயிடும். ஸோ அப்ப என்ன செஞ்சாலும் அழுதாலும் உழுதுட்டு இருக்க முடியும் நம்மளால. முடியாதுலாம் ஒன்றும் கிடையாது. அதனால நம்மளுடைய வேலைகளுக்கு மத்தியிலையும் படிக்கிறது எப்படி அப்படிங்கறத தயவு செஞ்சு பழகிக்கோங்க. அப்படி பழகினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேற்றத்தை காண முடியும். அதை மனசுல வச்சுக்கோங்க. சரியா? நம்ம முயற்சியை நம்ம கைவிட்டோம் அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில நம்ம உச்சத்தை என்னைக்கு அடையிறது? இப்ப இல்லைன்னா எப்பவுமே இல்லை. அதை மனசுல வச்சுக்கிட்டு நாளைக்கு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு நம்ம எப்படி இருக்க போறோம் அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே தவிர இப்ப எதையுமே தியாகம் பண்ண முடியலன்னு தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. கூடுமான வரைக்கும் நேரம் ஒதுக்க ட்ரை பண்ணுங்க. நீங்க நேரம் ஒதுக்கிட்டாலே அது குவாலிட்டியான படிப்பா இருக்கு. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்ட நேரம் ஒதுக்குறோம். அந்த நேரத்தினுடைய அருமை நமக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா ஓடுறது மூவி கிடையாது, வாழ்க்கைன்னு விவேகானந்தர் சொல்லுவார். அது போல கடிகாரத்தை பார்த்தோன்னா அது ஓடுறது நம்மளுடைய வாழ்க்கை. ஆனால் நிச்சயமா நேரத்தை நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம் கூடுமான வரைக்கும். ஏன்னா மற்றவங்க ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் படிச்சா கூட 4 மணி நேரம் படிப்பு தான் ஓட்டும். பட் நம்ம ஒர்க்